இன்ஃபினிட்டி யூடியூப் சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கலர் சேஞ்சிங் அலாரம் கிளாக்கை பற்றி பார்க்க போகிறோம். அது எப்படி ஒர்க் ஆகுது, அது என்ன ஃபியூச்சர்ஸுக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க அதை ஓப்பன் பண்ணலாம். நம்ம இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலரில் இருக்குது. சென்டரில் டிஸ்பிளே எல்லாம் பெருசாக கொடுத்துருக்காங்க. இப்போ பேட்டரி போட்டு அது எப்படி ஒர்க் ஆகுது, கலர்ஸ்லாம் எப்படி எரியுதுன்னு பார்த்துடலாம். பேட்டரி செக்ஷன் வந்து பேக் சைடில் இருக்குது. இந்த டைம் செட்டிங்கும் எல்லாமே பேக் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. பேட்டரி செக்ஷன் ஓப்பன் பண்ணி பேட்டரி போட்டுடலாம். இதில் பேட்டரி வந்து 3 பேட்டரி வருது. இதில் 3மே AAA பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. AAA சைஸ் பேட்டரி. நம்ம ஏசி ரிமோட்டுக்கு போடுவோம்ல, அந்த பேட்டரி சைஸ் தான் இது. பேட்டரி போட்டு பார்த்துடலாம். ப்ளஸ் மைனஸ் பார்த்து போடுங்க. போட்டாச்சு. அதில் இந்த டைம் செக்ஷன் நல்லா பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டைம் ஸ்பேஸு ப்ளஸ் அது கீழே வந்து டே, மந்த்து, டேட்டு, டெம்பரேச்சர் எல்லாமே வருது. நமக்கு என்னென்ன தேவைப்படுமோ எல்லாமே அதில் இருக்குது. ப்ளஸ் இதில் அலாரம் ஃபங்க்ஷனும் இருக்குது. இதில் பேக் சைடில் அலாரம் ஃபங்க்ஷனுக்கு பட்டன் தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம அலாரம் கூட வச்சுக்கலாம். அதில் அலாரம் ஃபங்க்ஷனும் இருக்குது. இதில் இப்போ லைட்டை பற்றி பார்க்கலாம். லைட் எப்படி எரியுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து லைட்டுக்கு பட்டன் வந்து மேலே இந்த இது மேலே இப்படி ப்ரெஸ் பண்ணால் தான் பட்டன், அது லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இது மொத்தம் 6 கலர் லைட் எரியும். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கலர்ஸ் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும் லைட். இதில் மைல்டாக உங்களுக்கு தெரியும், பதலே மைல்டாக தெரியுதா, லைட்டு மாறுது, கலர் மாறுறது. இது நல்ல கலர்ஸு, பிங்க் கலரு, ப்ளூ, எல்லோ, டிரான்ஸ்பரண்ட் கலரு எல்லாமே இருக்குது இதில். வாங்க இப்போ அலாரம் எப்படி அடிக்கல் பார்த்துக்கலாம். இப்போ டைம் 12:01 இருக்குது. நம்ம அலாரம் 12:02 வைக்கலாம். 12:02 வச்சாச்சு. அலாரத்தை ஆன் பண்ணிடலாம். இப்போ பார்க்கலாம் அலாரம் எப்படி அடிக்குது, சத்தம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சவுண்டு இது பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் யூஸுக்கு நல்ல யூஸ் ஆகும். நல்ல எல்லாமே இருக்குது. டே எல்லாமே இருக்கிறதால ஆஃபீஸ் கூட யூஸ் பண்ணலாம். இது ஆஃபீஸ் டேபிள் யூஸ் பண்ணலாம். மற்றபடி நம்ம பெட்ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வெயிட்லெஸ் தான், ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஐட்டம் தான். மேக்ஸிமம் இது கீழே போடாமல் பார்த்துக்கிட்டா நமக்கு வந்து லைஃப் நல்லா வரும். இதில் அலாரம் சவுண்டு நல்லா சவுண்டாக தான் இருக்குது அலாரம். இது நைட்டில் டைமில் இது நமக்கு தாராளமாக போதும்ல சவுண்டு. நமக்கு நம்ம எந்திக்கிறதுக்கு தாராளமாக இந்த சவுண்டு தாராளமாக இருக்கும். இப்போ நம்ம அலாரத்தை ஆஃப் பண்ணணுன்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு இந்த பேக்ஸில் ஏதாவது ஒரு பட்டன் அனுப்பிச்சிங்கன்னா அலாரம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிருக்கும். இதோட ப்ரைஸ் நான் வாங்கும்போது ஒரு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 280க்கு வாங்கினேன். இது உங்களுக்கு தேவைன்னா வாங்குங்க. இது வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு பொருளை பற்றி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பை.